மேக்கப் நார்மல் மேக்கப் இல்லை சினி மேக்கப். இப்போ இந்த வீடியோவுக்கு மாடலாக வந்தாங்க இவங்க தான். ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். ஹாய். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வருது மாய்ஸ்சரைசர். இப்போ நம்ம போடலாம். நம்ம இவ்வளோதான் போடணும். இது வந்து ப்ரைமர். இதுவும் நம்ம இவ்வளோதான் போடணும். ப்ரைமர் எதுக்கு போடுறோன்னா நம்ம மேக்கப் ஈவன் ஆக்கிறதுக்கு போகிறது. இப்போ நம்ம போகிற பொருள் ஃபவுண்டேஷன். இப்போ வந்து நம்ம ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ண போகிறோம். அது ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணோன்னா எல்லா இடத்துலையும் நம்ம டாட்ஸை வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம இப்போ ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கிறதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிட்டோம். நம்ம காம்பேக்ட் வந்து நல்லா வெள்ளையாக இருக்க போடுறோம். இந்த க்ரீம்ஸு வெள்ளையாக இருக்க போகிறது தான். இப்போ வந்து காஜல் போட போகிறோம். காஜல் வந்து கண்ணுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து பிஃபோர் வந்து பார்த்தோம் இவங்க எப்படி இருக்காங்கன்னு. இப்போ ஆஃப்டர் பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து லிப்ஸ்டிக் போடலாம். லாஸ்ட்டில் நம்ம போட போகிறது பொட்டு தான் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்குது, கண்ணே பட்டுரும் போல். இப்போ நம்ம கண்டிப்பாக டிஸ்டி பொட்டை வைக்கணும், இல்லைன்னா யாராவது கண்ணு வச்சுருவாங்க. இப்போ வச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ நம்ம எவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள பார்த்து ரசிக்கிட்டோம். என்னது இப்படி பண்ணி வச்சிருக்க? அது வந்து சினி மேக்கப் தான், ஆனால் பேய் படம்.